மெத்தையடி நீ எனக்கு. அத்தையின் முலைகளை நான் பிசையத் தொடங்கினேன். என் கைகளை அகல விரித்து அவள் முலை வீக்கங்களை கை நிறைய பிடித்துக் கொண்டு பிசைந்தேன். அத்தை மெதுவாக காற்றை உறிஞ்சிக் கொண்டாள். அம்மா, இன்னும் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுடா. உன் மாமாவுக்கு இது மேல எல்லாம் இப்ப சுத்தமா ஆசையே இல்லாம போயிடுச்சு. துறக்கமாக முணங்கிக் கொண்டே என் ஆண்மையை கசக்கினாள் அவள். மூச்சுக்காற்று என் முகத்தில் சூடாக வந்து மோத என் முகத்தில் அவள் முகத்தை தேய்த்தாள். முத்தம் படிக்காமல் அவள் உதடுகள் என் முகத்தில் எச்சில் கோலமிட்டது. என் முகத்தில் நிலையில்லாமல் அலைந்த அவள் உதடுகள் இறுதியில் என் மூக்கை முத்தமிட்டது. எச்சில் பதிய சப்பியது. எனக்கு சிலிர்த்து என் ஆணுறுப்பு பயங்கரமாக முறுக்கிக் கொண்டு துள்ளியது. சரிந்திருந்தாலும் அழகாக இருந்த அவள் கலசங்களை நான் பலமாக பிசைந்தேன். அத்தை என் மூக்கை விடவில்லை. அழுத்தி அழுத்தி முத்தம் கொடுத்தாள். உதடுகளால் சப்பினாள். நாக்கால் தடவினாள். என் மூக்கு ஓட்டைக்குள் அவள் நுனி நாக்கை விட்டு என்னை சிலிர்க்க வைத்தாள். என் உதடுகள் முத்தத்துக்கு பிளந்து தவிக்க லபக்கென கவ்விக்கொண்டாள். சர்வென உறிஞ்சினாள். அவள் பல்லால் கடித்து இழுத்து சுவைத்தாள். அத்தை என் உதடுகளை விட்டாள். என் நெஞ்சில் கை வைத்து அப்படியே என்னை கட்டின் மீது தள்ளி விட்டாள். நான் தடுமாறிக்கொண்டு மல்லாக்கா விழுந்தேன். அடுத்த நொடியே என் மேல் தாவி விழுந்தாள். அவள் முலைகள் என் நெஞ்சில் நசுங்க என்னை இறுக்கி அணைத்தாள். என் முகம் எங்கும் ஆவேசமாக முத்தமிட்டாள். என் உதடுகளை வெறித்தனமாக சுவைத்தாள். என் வாய்க்குள் அவள் நாக்கை விட்டு அலசினாள். மூச்சு வாங்கி கொண்டு சொன்னாள், அத்தை, இனி உனக்குத்தாண்டா செல்லம். அத்தை கிட்ட கூச்சப்படாம என்ன செய்ய ஆசைப்படுகிறையோ அதை பண்ணிக்கோ. நான் முகத்தை மட்டும் ஆட்டினேன். அத்தை என் கழுத்துக்கு கீழே தன் முகத்தை இறக்கினாள். என் நெஞ்சில் முத்தம் கொடுத்தாள். என் மார்பு காம்புகளை மூக்கால் தேய்த்து முத்தம் கொடுத்தாள். நாக்கால் சுவர்த்தி பார்த்தாள். அப்புறம் என் காம்பை கவ்விக்கொண்டு உறிஞ்சினாள். ஹாஹா ஷா அத்தை. நான் அலறினேன். நெடிந்து கொண்டு துள்ளினேன். அத்தையின் தலையை பிடித்துக் கொண்டு அவள் முகத்தை அப்புறப்படுத்த முயன்றேன். அத்தை என் நாட்டில் இருந்து கீழே ஊர்ந்து போனாள். என் வயிறு தப்பில் எல்லாம் முகம் புரட்டினாள். அழுத்தி அழுத்தி முத்தம் கொடுத்தாள். ஒரு சில இடங்களில் மெல்ல கடித்து சப்பினாள். என் தொடைகளுக்கு நடுவில் மண்டியிட்டுக் கொண்டாள். என் ஜட்டியை கிழித்து கீழே இழுத்தாள். நான் எடுத்து தூக்கி கொடுத்தேன். என் ஜட்டி கீழே இறங்க நான் கால்களை மடக்கி ஜட்டியை கலட்ட உதவினேன். அத்தை மீண்டும் என் தொடைகளை வைத்தாள். அதன் நடுவில் முகம் கவிழ்ந்தாள். விரைந்து ஏட்டி மாதிரி நீட்டி கொண்டிருந்த அதை கையில் பிடித்தார். ஆஹா, அம்மா அம்மா நீளமா வச்சிருக்கடா. வெறு உன் மாமாவை விட நீளம். ஆனா இன்னும் முதல்ல தோலை இழுத்து இழுத்து உருவினார். அப்புறம் அவள் உதடுகளை பொறுத்து உறிஞ்சினார். ஷா ஷா. நான் அலறினேன். அத்தையின் தலையை பிடித்துக் கொண்டு நெடுந்தேன். அத்தை தன் உதடுகளை விரித்தாள். ஜில்லென்ற அவள் நாக்கு அப்படியே கவிக்கொண்டே சுவைத்தாள். நான் சொர்க்கத்தின் மிதக்கப்படுகிறேன். என் கண்கள் சொருகிக் கொள்ள அத்தையின் அவிழ்ந்த கூந்தலுக்குள் என் 10 விரல்களையும் நுழைத்து அவளுக்கும் மசாஜ் பண்ண தொடங்கினேன். அத்தையின் என் முட்டை சுவைத்துக் கொண்டே சரசரவென கீழ் பாகத்தை உலுக்கி விட்டால். அடியில் இருந்த குட்டைகளையும் கசக்கி விட்டார். வாயை விளக்கினான். அத்தை, நல்லா இருக்கு சா நிறு. அத்தை சூப்பினதும் சூப்பரா இருந்துச்சு அத்தை. அப்படியே மீண்டும் எழுந்து என் மேல் படர்ந்தாள். என் வயிற்றின் மேல் உட்கார்ந்து தன் முலைகளில் ஒன்றை என் வாயில் திணித்தாள். பால் குடிக்கிறா செல்லம். நான் கவ்விக்கொண்டேன். என் கண்களை விரித்து பார்த்து கொண்ட அவள் முலைகளை ஒன்றை சுவைத்தேன். இன்னொன்றை கையில் பிடித்து ரசிக்கிறேன். சில நொடிகளில் முலையை மாற்றினாள். அடுத்த முலையை என் வாயில் திணித்தாள். என் வயிற்றின் மேல் ஜம் என்று அழுத்தி உட்கார்ந்து கொண்டிருந்த அவள் கஷ்டங்களை தூக்கி என் நெஞ்சின் மேல் உட்கார்ந்தாள். அவள் கைகளை என் தலைக்கு மேல் வைத்துக் கொண்டு அவள் தொப்புளை என் உதட்டில் வைத்து அழுத்தினாள். நன்றி.